என்ன பண்ண போகிறோம்னா கேப்பு களி கிண்ட போகிறோம். எல்லோரும் சாப்பிடுங்க. உப்பு, கேப்ப களிக்கு மாவு உப்பும் தண்ணி ஊற்றி உலகாயட்டும். போட்டு களியை கிண்டி கேப்ப மாவு களி உலைய காய வச்சு கேப்ப மாவை போட்டு களியை கிண்டி சாப்பிட்டா நல்லா இருக்கும். ருசியும் உப்பு, கல் உப்பும் கேப்ப மாவும் வேலை வேஸ்ட்டு கிடையாது. இது நல்லா சுருக்கமான வேலை. உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். மாவு போடணும், அப்புறம் கிண்டணும், அப்புறம் உப்பு போடணும். உப்பு போடுறேன். வேப்ப மாவு கிண்டிக்கலாம். நல்லா கொதிச்சு ஊற்றி கிண்டிக்கலாம். வேப்ப மாவு களி கிண்டுறேன். நல்லா கிண்டி டீ போட்டு நல்லா வேக வச்சு கிண்டி இறக்கணும். வைக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். செஞ்சு வாருங்க, எல்லாரும் நல்லா இருக்கும். உடம்புக்கு நல்லது. கேப்ப மாவு எல்லாம் தகைக்க எல்லாம் நல்லா இருக்கும். நல்லா இருக்கும். சூப்பராக இருக்கு. எல்லாரும் செஞ்சு பாருங்க.